ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பல நாடுகள் போர், பசி, பஞ்சம், இல்லை மிகப்பெரிய ஆக்சிடெண்ட் இந்த மாதிரி நிறைய பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம கடைசியாக ஒரு பயப்பட வேண்டிய விஷயம்னா அது இயற்கை சீற்றம். அந்த மாதிரி ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் நேற்று தாய்வானில் நடந்திருக்கு. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய நில அதிர்வு. அந்த நில அதிர்வு தாய்வானில் இருக்க மொத்த நிலப்பகுதியிலையும் எல்லாராலையுமே உணரப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தாய்வானில் என்ன நடந்தது, பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குது, தாய்வானை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி யாராவது ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது நியூஸ் உங்களுக்காக பண்ணுறேன். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோவில் போகலாம். இந்த நில அதிர்வை பற்றி நம்ம பார்க்கணுன்னா, நேற்று நடந்த இந்த நில அதிர்வோட ஒரு ரிக்டர் லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7.4 அந்த மேக்னிடியூட்ல தாய்வானோட முக்கிய நகரமான ஹாவ்லின் அப்படின்னு சொல்ற எபி சென்டர் தாய்வானோட மத்திய பகுதியை மிகப்பெரிய லெவலில் பாதிச்சிருக்கு. இதோட டெப்த் எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 15.5 கிலோமீட்டர் டெப்த்தில் ஒரு மிகப்பெரிய ரேஷியோவில் தாய்வானோட மொத்த நிலப்பகுதியும் மொத்தமாக அஃபெக்ட் ஆகி அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே உணர்ற அளவுக்கு இந்த நில அதிர்வுன்றது இருந்திருக்கு. இந்த நில அதிர்வு இவ்வளவு பெருசா வர காரணம் என்னன்னு கேட்டா, அந்த தாய்வான் இருக்கிற அந்த நிலப்பகுதி தான் அதோட ஸ்கேல்னு சொல்லலாம், லேண்ட்ஸ்கேப். அது எப்பவுமே இந்த நிலைமையில தான் இருக்கும். அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த தாய்வான்ல வந்த இந்த நில அதிர்வு ஜப்பான், பிலிப்பைன் இந்த நாடுகளுக்கெல்லாம் சுனாமி எச்சரிக்கை கொடுக்குற அளவுக்கு இருந்திருக்கு. பட் இன்னைக்கு அந்த சுனாமி எச்சரிக்கையை அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்க. என்னதான் நில அதிர்வு, சுனாமி அப்படின்னு நம்ம பேசினாலும், பட் இந்த தாய்வான்ல இருக்க மக்கள், ஜப்பான்ல இருக்க மக்கள், பிலிப்பைன்ல இருக்க மக்கள் இதை எந்த மாதிரி பார்ப்பாங்கன்னா, இவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவங்க வருஷத்துல 100 எர்த்குவேக், 10 சுனாமி இப்படின்னு அதுங்க கூடயே அவங்களோட லைஃப்ன்றது அப்படியே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வருஷம் இந்த நேச்சுரல் டிசாஸ்டர்ன்றது அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்க தவிர டிக்ரீஸ் ஆனது கிடையாது. ஏன்னா அந்த நிலப்பகுதி அந்த மாதிரி அவங்க அதுலயே வாழ பழகிட்டாங்கன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த நில அதிர்வை பத்தி இவ்வளவு பெருசா நியூஸ்ல பேச என்ன காரணம் அப்படின்னா, கடந்த 25 வருஷத்துல இன்னைக்கு நடந்த இந்த நில அதிர்வுன்றது ஒரு மிகப்பெரிய நில அதிர்வா இவங்க பாக்குறாங்க. இதோட பாதிப்புன்றது மிகப்பெரிய அளவுல இருந்திருக்கு. என்ன அளவுக்குன்னா, இப்ப நீங்க பார்க்கலாம், இந்த மலை, இந்த வீடியோல நீங்க பாக்குற மாதிரி இந்த மலையே கிட்டத்தட்ட டோட்டலா இடிஞ்சு ஒரு லேண்ட்ஸ்லைடு வர அளவுக்கு ஒரு பாதிப்பை இந்த நில அதிர்வு உருவாக்கியிருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த தாய்வான்ல நடந்த இந்த நில அதிர்வுனால மக்கள் என்ன அளவுக்கு பாதிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா, கிட்டத்தட்ட 9 பேர் இறந்திருக்காங்க, 50 பேர் காணாம போயிருக்காங்க, 800 பேர் நேத்து மட்டும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பட் இன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட எண்ணிக்கை 1000 தொற்றுக்கு. நாளைக்கு எவ்வளவு தொடும்னு அவங்க அந்த நியூஸை தெரிஞ்சாதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். டெய்லி அதோட ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. எப்படி அவங்க அதுல இருந்து ஈஸியா மீண்டு வந்துருவாங்க அப்படின்னா அது ஈஸி கிடையாது. பட் அவங்க எல்லா ப்ரிகாஷன் மெஷர்ன்றது அவங்க கிட்ட எப்பவுமே இருக்கும். ஏன்னா அவங்க பார்க்காத நில அதிர்வும் சரி, ஒரு லேண்ட்ஸ்லைடுன்றதும் சரி, ஒரு சுனாமின்றது கிடையாது. ஏன்னா அவங்க வருஷம் புதுசா ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. 2009 கிட்டத்தட்ட மிகப்பெரிய லேண்ட்ஸ்லைடு வந்தது தாய்வான்ல. 750 பேர்கிட்ட இறந்துருக்காங்க. அதுல பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல இருந்து மீண்டு வந்தவங்க இதுல இருந்தும் மீண்டு வருவாங்கன்ட்டு நம்ம நம்புவோம். அவங்களுக்காக நம்மளும் ப்ரே பண்ணிப்போம். இந்த மாதிரி நிறைய நாட்டில் நிறைய விஷயம் நடக்குது. அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் டெய்லி பேசுவோம். இதை மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன பிடிச்சது என்ன பிடிக்கலன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் இம்ப்ரூவ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல கண்டென்ட் நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்க நானும் ட்ரை பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் குட் பை ஃப்ரம் நிறைய.